हरे कृष्णा माता जी। दंडवत प्रणाम माता जी। हरे कृष्णा। இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यतादि सतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासवि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीज, प्रभु शेयर பண்ணுங்க। ஜெகநாத அஷ்டகம் இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்பதான் ஸ்நான யாத்திரை எல்லாம் முடிஞ்சிருக்கு ஜெகநாதருக்கு. ஜெகநாதர் யாருன்னு நீங்க கேட்க மாட்டீங்க கண்டிப்பா, உங்களுக்கு அவரை பத்தி நிறைய விஷயங்கள் தெரியும். சோ பூரியில ஜெகநாதர் யாத்திரை நடக்க போகிறது. இப்போ 3 ரதங்கள் புறப்படும் இல்லைங்களா? கிருஷ்ணருக்கு ஜெகநாதர் அவருக்காக ஒண்ணு, சுபத்ரமயி அவங்களோட சிஸ்டர் அவங்களுக்காக ஒண்ணு, பலராமர் அவங்க அண்ணாக்காக ஒண்ணு. 3 ரதங்களும் அப்படியே எப்படி ஒரு ஜன வெள்ளத்திலே அப்படி மிதந்து வரும் அழகை நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லைங்களா? டிவில பார்த்திருக்கிறோம், சில பேர் நீங்க நேர்ல கூட பார்த்திருக்கலாம். சோ அந்த ஜெகநாதரை போற்றி பாடுகின்ற அஷ்டகம் டெய்லியும் ஒரு ஸ்டான்ஸா நம்ம பார்க்கலாம் என்ன சொல்கிறது அப்படின்ட்டு. இப்போ அந்த இத நான் இப்போ வாசிக்கிறேன். தமிழ்ல இருக்கு பிரபு. இங்கே நான் காவிரி நாரி வதன கமலா ब्रह्मा शंभु ब्रह्मा पार्वती गणेशा जगन्नाथ स्वामी नयन पादगामी भवतु मे। சோ இது என்ன சொல்கிறது? இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டோம்னா, யமுனை நதிக்கரையில் உள்ள சோலைகளில் பகவான் ஜெகநாதர் மிக்க ஆனந்தத்துடன் புல்லாங்குழலை இசைப்பார். அவர் விருந்தாவனத்தில் உள்ள கோபியர்களின் தாமரை போன்ற திருமுகங்களை சுவைக்கும் பெரும் வண்டு போன்றவர். அவருடைய தாமரை பாதங்கள் ஸ்ரீ லக்ஷ்மி, சிவபெருமான், பிரம்மதேவர், தேவேந்திரன், கணேசர் உள்ளிட்ட மிகச் சிறந்தவர்களாலும் பூஜிக்கப்படுகின்றன. இந்த ஜெகநாத சுவாமி எனது காட்சிக்குரியவராக இருக்கட்டும். சோ ஜெகநாத சுவாமி நயனபத காமி பவதுமே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய காட்சிக்குரியவராக இருக்கட்டும். சோ என்னோட கண்ணு நான் எங்க பார்த்தாலும் ஜெகநாதராவே தெரியட்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஃபர்ஸ்ட் வெர்சஸ்னுடைய அர்த்தம். வேணா நான் உங்களுக்கு மறுபடியும் இதை பிளே பண்றேன். संगीत नारी वदन कमला
ब्रह्मा शंभु ब्रह्मा गणपति गणेशा चित पादो जगन्नाथ स्वामी नयन पदगामी भवतु मे. சோ அவரை வந்து ஜெகநாத சுவாமியினுடைய அவருடைய லீலைகள் எல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் கேட்க கேட்க. அவரை நம்ம பார்த்திருக்கோம். அவருடைய உருவமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லைங்களா? பலராமர், சுபத்ரமயி, ஜெகநாதருடைய அந்த உருவங்களே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா பெரிய பெரிய கண்களை விரித்து கொண்டு நம்ம ரொம்ப ஆச்சரியமா பார்ப்போம். நம்ம சவுத் சைட்ல வந்து அந்த மாதிரியாக நம்ம பார்த்தது கிடையாது. ஆனா பூரியில வந்து ஜெகநாதர் அப்படிதான் இருக்கிறாரு. ஒரு சமயத்துல வந்து அவரை வந்து போய் நம்ம வந்து ஆலிங்கனம் செய்வதற்கு கூட அனுமதித்தார்கள் அப்படின்னு கூட நான் கேள்விப்படுறேன். சோ ஒரு நாளும் இந்த ஒரு வருஷஸ் வந்து நம்ம பார்க்கலாம். அந்த வருஷஸ்ல என்ன அப்படிங்கறத நான் தமிழ் மீனிங் நான் உங்களுக்கு சொல்றேன். இங்க வந்து இங்கிலீஷ்ல இருக்கு, பரவாயில்ல. நான் வந்து உங்களுக்கு தமிழ்ல ரீட் பண்ணி சொல்லு. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. பிரபு இன்னைக்கு ஒண்ணு போதும் பிரபு, நாளைக்கு பார்த்துக்கலாம். ஓகே. அத்தியாயம் 12 பக்தி யோகம், பக்தி சேவை. சோ இந்த பக்தி சேவையில பகவான் நம்மளுக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அத்தியாயம் 11 நேத்து பார்த்தோம் இல்லைங்களா? அதனுடைய சுருக்கம், அந்த ரீகேப் என்னன்னு பார்த்திடலாம். கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கலாம். அர்ஜுனர் பகவானுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை காண்பிக்கும்படி கேட்கிறார். எப்படி கேட்கிறார் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். அதுக்கு நான் தகுதியுடையவனாக இருந்தால் உம்முடைய கருணையினாலே எனக்கு அதை காட்டுங்கள் அப்படின்னு கேட்கிறார். அப்போ பகவான் வந்து அந்த உருவத்தை பற்றி விளக்கங்கள் எல்லாம் கொடுக்கிறார். அப்போ அந்த உருவத்தை வந்து காண்பிக்கிறார். விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனருக்கு அந்த குருட்சேத்திர போர்க்களத்திலே காண்பிக்கிறார். அதை அந்த போர்க்களத்திலே இருந்தவர்கள் யாருமே பார்க்க முடியாது, அர்ஜுனர் மட்டுமே பார்த்தார். சோ அந்த யூனிவர்சல் வடிவத்தை வந்து அர்ஜுனரை பார்வையிட்ட பிறகு அதனுடைய அனுபவம் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்தோம். எப்படி மனம் பதைத்து போகிறது. அவரை வந்து ஒரு பேலன்ஸ்லயே இல்லை. சோ ரொம்ப பயப்படுகிறார். சோ இப்படிப்பட்ட பகவானை வந்து நம்ம வந்து எப்படி எல்லாம் கூப்பிட்டுட்டோம். டேய் கிருஷ்ணான்னு கூப்பிட்டு இருக்கிறோம், கண்ணான்னு கூப்பிட்டு இருக்கிறோம், ஒரே தட்டுல எச்ச சாப்பாட்டை சாப்பிட்டு இருக்கிறோம், நம்ம படுத்துட்டு இருக்கும் போது காலை மேல போட்டிருக்கிறோம். சோ இப்படி எல்லாம் இருந்தோமே, இவர்கிட்டயா நம்ம இப்படி எல்லாம் நடந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கில்ட்டியா ஃபீல் பண்றாரு. சோ ரொம்ப குற்ற உணர்ச்சியோட இருக்கிறது அவருக்கு. சோ அதுக்கு வந்து பகவான் வந்து அந்த யூனிவர்சல் வடிவத்தை வந்து பார்த்துட்டு அர்ஜுனன் வந்து எனக்கு போதும் போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஜபங்கள் எல்லாம் செய்கிறார் பயத்துல. சரிங்களா, போதும், எனக்கு இதுவரைக்கும் பார்த்தது போதும், நீங்க மறுபடியும் வந்து உங்களுடைய அந்த திவ்யமான அந்த ரூபத்தை காமிக்க அப்படின்னு சொன்னது. அவர் வந்து என்ன செய்கிறார்? நாராயண ரூபத்தை காண்பிக்கிறார். 4 கைகளுடன் கூடிய நாராயண ரூபம். சோ சங்கு சக்கர கதாஹஸ்தத்தோட இருக்கிற ரூபம். அதுக்கு அடுத்தது வந்து 2 கைகளுடைய ரூபம் இருக்கு, அதையும் காண்பிக்கிறார். சோ கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. சோ பகவானை நாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த கடைசி ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். சோ அனன்ய பக்தி தான் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 12வது சாப்டர்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பக்தி ஓவர் இம்பர்சனலிசம். சோ பர்சனலிசம், இம்பர்சனலிசம். சோ அருபவாதிகள் என்ன சொல்கிறார்கள்? மையா வேஷ்ய மனோயேமாம். சோ இது முக்கியமான சொல். அதாவது உருவவாதிகள், நம்ம எல்லோருமே வந்து பகவானுக்கு ரூபம் இருக்கிறது அப்படின்னு நம்ம நம்புறோம். அந்த ரூபத்தை பகவானாக நினைத்து வழிபடுகிறோம். ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஜோதி பகவானுடைய அந்த ரூபத்திலே இருந்து வெளிப்படுகிற அந்த பிரம்ம ஜோதியை மட்டுமே வந்து அவர்கள் வழிபடுகிறார்கள். சோ அதுதான் பகவான் அப்படின்னு அது அங்க போய் சேர்ந்தா போதும், பிரம்ம ஜோதியில் இணைந்தால் போதும் அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க. அதுதான் இம்பர்சனலிசம் சொல்லப்படுகிறது. அவங்கதான் அருபவாதிகள்.
சோ அவங்களுக்கும் உருவவாதிகளுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் சாப்டர்க்குள்ள போகும்போது. பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் மையேவே மன ஆதஸ்வமயி. சோ இந்த நிலைகள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு பாக்குறோம். என்னென்ன விதமாக நம்ம பக்தி செய்யலாம், எப்படி எல்லாம் பகவானை அடையலாம் அப்படிங்கறத அந்த ஒவ்வொரு ஸ்டேட்டா நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள். சோ நம்ம பகவானுக்கு ஒரு அன்பான பிரியமான ஒரு பக்தனாக மாறணும் அப்படின்னா நம்ம தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டும். சோ அதெல்லாம் என்னென்ன தகுதிகள் அப்படின்னு 13 20 வரைக்கும் சொல்கிறார்கள். சொல்றாரு பகவான். சம சத்ரௌஷ மித்ரே சததா. மித்ரே அப்படின்னா நண்பனாகணும். சோ மித்ரன் அப்படின்னா நண்பன், பகவானுக்கு நண்பனாகணும். அதுக்கு என்னென்ன தகுதிகள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஹரே கிருஷ்ணா. 12.1ல அர்ஜுன உவாச்ச ஏவம் சததயுக்தா ஏ பக்தாஸ்வாம் பர்யுபாசதே ये साप्यसरमव्यक्तं देसां केयो वित्तमा. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுகிறவர்கள் யார்? எப்போதும் உம்முடைய பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருக்கிறவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? இப்ப மறுபடியும் அர்ஜுனர் கொஸ்டினா கேட்கிறார். சோ இதுல யார் பக்குவமானவர்கள்? உங்களுடைய பக்தி தொண்டிலே ஈடுபட்டு இருக்காங்களே, உருவத்தை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள், சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதோ அதையெல்லாம் முறையாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க பக்குவமானவங்களா? இல்லை உம்முடைய அந்த ரூபத்திலே இருந்து வெளிப்படுகின்ற பிரம்ம ஜோதியை மட்டுமே வழிபட்டு அதிலேயே கலக்க விரும்புகின்ற அந்த அருவவாதிகளா, அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? யார் பக்குவமானவர்கள் அப்படின்னு இங்க கேட்கிறார். சோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? இந்த அருவவாதிகள் உருவவாதிகள். சோ இம்பர்சனலிசம், பர்சனலிசம். சோ இந்த இம்பர்சனலிசம் அருவவாதிகள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, இந்த அருவ பிரம்மத்தின் மீது தியானத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் பக்தி தொண்டு செய்ய மாட்டார்கள். ஆனால் இதுதான் மெயின் டிஃபரன்ஸ். ஆனால் உருவவாதிகள் பகவானுக்கு உருவம் இருக்கிறது, ரூபம் இருக்கிறது அப்படின்னு நம்புகிறார்கள். அவர்கள் பகவானுக்கு எப்படி பக்தி தொண்டு செய்கிறார்கள். சோ இதுதான் ரெண்டு டிஃபரன்ஸ். இவங்க தியானம் செய்கிறார்கள், இவர்கள் பக்தி தொண்டு செய்கிறார்கள். இவர்கள் உருவம் இல்லைன்னு சொல்றாங்க, இவங்க உருவம் இருக்குன்னு சொல்றாங்க. இதுதான் மெயின் ரெண்டு டிஃபரன்ஸ். சோ இவங்க பக்தி சேவையிலே ஈடுபட்டு இருக்கிறதுனால தனது சக்தியை இவர்கள் தியானத்திலே ஈடுபடுத்துகிறார்கள். இவர்கள் டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபடுத்துகிறார்கள், சேவையில் ஈடுபடுகிறார்கள். இவர்கள் சேவையில் ஈடுபடுவது கிடையாது. சோ பகவானோட ஒரு ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கணும் அப்படின்னா பக்தி தொண்டு செய்யணும். தியானம் மட்டும் செய்தால் போதுமா? பத்தாது. பகவானே சொல்றாரு. சோ இந்த பக்தி தொண்டு அப்படிங்கிறதுதான் அந்த அருவ பிரம்மத்தை வழிபடுவதை விட எளிமையானது. சோ பக்தி தொண்டே இறைவனை அடைவதற்கு மிக எளிமையான வழி அப்படின்னு பகவான் சொல்றாரு. சோ செகண்ட் சாப்டர்ல என்ன சொன்னார்? நான் ஆத்மா, ஆத்மான்னு நினைச்சுக்கணும், நீங்க உடல்னு நினைச்சுக்க கூடாது அப்படின்னு ஆத்ம ஞானத்தை போதித்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணினார்? 6th சாப்டர்ல எப்போதும் என்னையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறவன் யோகிகளில் மிகச்சிறந்த பக்குவம் அடைந்தவன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் 7வது சாப்டர்ல என்ன சொன்னார் அப்படின்னா, ஆத்மா தனது கவனத்தை பகவான் மேல திருப்பணும் அப்படின்னு சொன்னாரு. 8வது சாப்டர்ல மரண நேரத்திலும் கூட நான் என்னையே நினைத்துக் கொண்டிருப்பவன் கண்டிப்பாக என்னுடைய திருநாட்டாகிய பூலோக விருந்தாவனத்துக்கு வருகிறான் அப்படின்னு சொன்னாரு. சோ இதுல இருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, பக்தி தொண்டு, கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதுதான் ஆன்மீக உணர்வின் உயர்ந்த நிலை அப்படிங்கிறத இங்கே விரிவாக எடுத்து சொல்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச மையா வேஷ்ய மனோ ஏ மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோ வேதாஸ் தேமே யுக்ததமாமத. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். சோ யார் பக்குவமானவர்கள்? அர்ஜுனர் கேட்டுட்டாரு. இப்ப பகவான் பதில் சொல்கிறாரு. சோ எப்படிப்பட்டவர்கள் பக்குவமானவர்கள் சொல்றாரு? பகவானுடைய உருவத்தை, பகவான் நம்ம மனசுல இருக்கிறார், அந்த உருவத்தை எப்போதும் மனதுல நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
சோ அந்த உருவத்தை அந்த பகவான் மேல அவங்களுக்கு 100% அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. சோ என்ன நடந்தாலும் பகவான் இருக்கிறார் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. எப்போதுமே என்ன நடந்தாலும் சரி, நன்மையாக இருக்கட்டும், தீமையாக இருக்கட்டும், சந்தோஷமோ, துக்கமோ என்ன நடந்தாலும் சரி, அவர்கள் என்னுடைய வழிபாட்டில் எப்போதும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் பக்குவமானவர்கள் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்தை நமக்கு சொல்லி இருக்கிறார். சோ ஒருவனுக்கு இப்போ கிருஷ்ண உணர்விலே இருந்தார்கள் அப்படின்னா, கிருஷ்ணர் மேல பக்தி இருக்குது அப்படின்னா, அவர்கள் செய்கின்ற ஜட செயல்களும் கூட கிருஷ்ணருடைய செயல்கள் தான், கிருஷ்ண கர்மா தான். எப்படி அப்படின்னு கேட்டா, அவன் என்ன பண்றான் அப்படின்னா, சதா சர்வ காலமும் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். எப்படி ஈடுபடுகிறான்? சில சமயங்களில், அதாவது மார்னிங் நேரத்துல ஜபிக்கிறான். அப்புறமா என்ன பண்றான்? பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற நம்மளுடைய வேற இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கிறார்கள். சில சமயங்களே கேட்கிறார்கள். சோ அவர்கள் பகவானுக்காக சமைக்கிறார்கள், நைவேத்தியம் செய்து பகவானுக்கு அதை ஆஃபர் பண்ணிட்டு அதை பிரசாதமாக உண்கிறார்கள். சோ எதையாவது வாங்குறதுக்காக மார்க்கெட்டுக்கு போனா, நான் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பகவானுக்கு பிடித்த சமையலாக செய்ய போகிறேன் அப்படிங்கிற அந்த பாவத்தோட போறாங்க, வர்றாங்க. வீடு துடைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ணர் பாலனாக விளையாட போகிறார், தவழ்ந்து விளையாட போகிறார், என்னுடைய வீட்டுக்கு வரப்போகிறார் அப்படின்னு சொல்லி சுத்தபத்தமாக வீட்டை எல்லாம் வச்சு நறுமண புகையெல்லாம் போட்டு பகவானுக்காக நம்ம வெயிட் பண்றோம். சோ இந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அங்க மாலை தொடுத்துட்டு இருந்தா அதுல ஹெல்ப் பண்றோம். அங்க சமைச்சிட்டு இருந்தாங்கன்னா பகவானுக்காக அங்க காய்கறிகள் நறுக்கி தருவது, பாத்திரங்களை சுத்தம் செய்து தருவது, இப்படி அவர்களுடைய ஒவ்வொரு நொடியுமே கிருஷ்ணருடைய நினைவின்றி கழிவது கிடையாது. சோ அந்த கிருஷ்ணருடைய அந்த நினைப்பிலேயேதான் ஒவ்வொரு நொடியும் கழிகிறது. சோ அப்படி கிருஷ்ணருடைய நினைவில்லாமல் ஒரு நொடி கூட கழிவதற்கு அவன் அனுமதிப்பது கிடையாது. சோ இந்த மாதிரி நிலைக்கு பேர் தான் சமாதி அப்படின்னு பேரு. ஹரே கிருஷ்ணா. தேர்ட் அண்ட் ஃபோர்த் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். ஏத்வசரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ர கமசிந்த்யம் ச கூடஸ்தம் அசலம் த்ருவம் சன்னியம் ஏந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்தய தே பிராணுவந்தி மாம் ஏவ சர்வபூதஹிதே ரதா. சோ இந்த ரெண்டு ஸ்லோகங்களும் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். ஆனால் சோ யார் பக்குவமானவர்கள் சொல்லிட்டாரு. எப்படி ஜட செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அதை கிருஷ்ண கர்மாவாக எப்படி மாத்தணும்னு சொல்லிட்டாரு. இப்போ அடுத்தது என்ன சொல்றாரு? யாரு பக்குவம் இல்லாதவர்கள் அப்படின்னு பார்க்க போறோம். சோ ஆனால் தோற்றமளிக்காததும், பகவானுடைய அந்த பிரம்ம ஜோதிக்கு ஏதாவது தோற்றம் இருக்கிறதா? இல்ல. புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டதும், எங்கும் நிறைந்ததும், சிந்தனைக்கு எட்டாததும், மாற்றம் இல்லாததும், நிலையானதும், அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். சோ அருவவாதிகளும் பகவானை அடைகிறார்கள். ஆனா அதுக்கு முன்னாடி இவ்வளவு ஸ்டெப்ஸ் இருக்கு, அது ரொம்ப கடினம் அப்படின்னு பகவான் பின்னாடி வரப்போற ஸ்லோகத்துல சொல்லுவார். சோ இந்த அருவவாதிகள் என்ன எப்படி எல்லாம் இருக்கிறார், எதை வழிபடுகிறார்கள்? அந்த பிரம்ம ஜோதிக்கு ஒரு தோற்றம் இல்லை, ஒரு ஜோதி வடிவம் தான். சோ புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பது. சோ புலன்களை அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும். எங்கும் நிறைந்தது, அந்த ஜோதி எல்லா இடத்திலும் பரவி இருக்கிறது. சிந்தனை பண்ணி கூட பார்க்க முடியாது, அச்சிந்திய, கற்பனைக்கு எட்டாதது, மாற்றம் இல்லாதது, நிலையானது, அசைவற்றது. சோ இப்படிப்பட்ட அந்த பிரம்ம ஜோதியை யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் புலன்களை கட்டுப்படுத்தணும். புலன்களை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது ஈஸியா சொல்றோம். ஆனா புலன்களை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டமான காரியம். ஆனானப்பட்ட விஸ்வாமித்திரரே எத்தனை முறை புலன்களை கட்டுப்படுத்த முடியாமல், கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தவறி இருக்கிறார் அப்படிங்கிற கதையெல்லாம் நம்மளுக்கு தெரியும். சோ அந்த புலன்களை செயற்கையாக இப்படி தியானம் செய்வதிலே கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்தால் அதில் அவர்கள் தோல்வியவே தழுவுவார்கள். சோ அவங்க மறுபடியும் மெட்டீரியல் பூல்ல தான் விழுந்துருவாங்க.
மறுபடியும் பிறப்பு இறப்பு சக்கரத்திலே மாட்டிக்கொள்வார்கள். சோ இந்த புலன்களை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லயே வந்து அவர்கள் வந்து நிறைய டேஞ்சர்ல இருக்காங்க, டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்காங்க அப்படின்னு வந்து பகவான் சொல்றாரு. சோ எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி, சோ எல்லா உயிர்வாழிகளிடமும், அது வந்து எறும்பா இருந்தாலும் சரி, பிரம்மதேவனாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிராமணராக இருந்தாலும் சரி, நாயாக இருந்தாலும் பூனையாக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குள்ளேயும் வந்து யார் இருக்கிறார்? பரமாத்மா இருக்கிறார் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கணும். சோ அப்ப அந்த ஸ்பீசிஸ் டிஸ்கிரிமினேஷன் கூட இருக்கக்கூடாது. சோ அவங்க எல்லாமே சமமாக பண்டிதா சமதர்ஷினிகா, சோ அவங்க அந்த மாதிரி சம உணர்வோடு நடத்த வேண்டும், அந்த மாதிரி பழக வேண்டும். அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களிலே மட்டுமே ஈடுபட வேண்டும். எல்லாத்துக்கும் நன்மைதான் நினைக்கணும், யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க கூடாது. சோ இது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம் இல்லைங்களா? சோ வந்து நம்ம செய்யறோம், அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறோமோ இல்லையோ, ஆனா மனசுக்குள்ளேயாவது நம்ம யாராவது திட்டா, நான் ஒண்ணுமே பண்ணலையே, ஏன் இவன் வந்து இவன் இப்படி பண்றான் திட்டுறான் அப்படிங்கறதான் நமக்குள்ள வரும் இல்லைங்களா? நம்ம எல்லாம் வந்து மனிதர்கள். சோ மனிதர் மனம் வந்து மனிதனுக்குரிய இயல்புகள் இதெல்லாமே. சோ இது வந்து ரொம்ப கஷ்டம். சோ இந்த செயல்களில் மட்டுமே ஈடுபட்டு பிறருக்கு நன்மை தரும் செயல்களில் மட்டுமே ஈடுபட்டு அவர்கள் கடைசியாக இதுல எல்லாம் வெற்றி பெற்றால் மட்டுமே வந்து பகவானை வந்து அடைய முடியும் அப்படின்னு இந்த 2 ஸ்லோகங்களும் நம்மளுக்கு சொல்கிறது. சோ இந்த மாதிரி வழிபடுபவர்கள் நேரடியாக பகவானை வழிபடாமல் இன்டைரக்டா வழிபடுகிறார்கள். சோ அருவத்தை வழிபடுபவர்கள். சோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி அடைவதற்கு முன் ஏராளமான தவங்களை வந்து அவர்கள் செய்ய வேண்டி இருக்கிறது. சோ இந்த மாதிரி தவங்கள் செய்யும் போது அதிலே வந்து தவறுவதற்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்கிறது. அதனாலே பகவான் வந்து இந்த முறை வந்து மிகவும் கடினமானது அப்படின்னு சொல்கிறார். சோ ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போலாம். 12.5 என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். क्लेशोऽधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तसेदसाम् अव्यक्ताहि कदुःखम् தேகவத்பி அவாப்யதே. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்று கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானது. சோ யார் வந்து அந்த பிரம்ம ஜோதியில தான் பற்று கொண்டிருக்கிறார்கள், இன்னும் அடுத்தது இன்னொரு ஸ்டேஜ் இருக்கு, பகவான் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ் இருக்கு, அதை வந்து அவர்கள் வந்து பெருசா நினைக்கிறது கிடையாது. அருவ ஜோதியிலே கலந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அது வந்து ரொம்ப கடினம். அங்கே வந்து ரொம்ப நாள் தங்க முடியாது, மறுபடியும் வந்து அவங்க பூமிக்குத்தான் வந்தாக வேண்டும். அங்க வந்து அந்த முறை வந்து ரொம்பவும் டிஃபிகல்ட்டா இருக்கும் அப்படின்னு வந்து பகவான் இங்க சொல்றாரு. இந்த வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமம். சோ மறுபடியும் பிறப்பு, ஏன்னா சும்மா இருக்க முடியாது இல்லைங்களா? சோ ஆனா பகவான் கிட்ட போய் கலந்துட்டோம் அப்படின்னா பகவானுக்கு வந்து நம்மளால வந்து பக்தி தொண்டு செய்ய முடியும். அங்க சும்மா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரையாவது பார்த்து கொஞ்ச நேரம் சும்மா இரு, ஒரு 10 மினிட்ஸ் நீ வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டா சும்மா இருக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? நம்ம மனசாவது எதையாவது நினைத்து கொண்டுதான் இருக்கும். அதுவும் சின்ன குழந்தைங்களை எல்லாம் சொல்லி பாருங்களேன், ஒரு நிமிஷம் வந்து அவனால உட்கார முடியாது. அதே மாதிரிதான் நம்மளுடைய இயல்பு. சோ மனிதர்களுடைய இயல்பே வந்து சும்மா இருக்க முடியாது. சோ இந்த அருவ பிரம்மத்திலே கலந்தால் சும்மாதான் இருக்கணும். சும்மா இருக்க முடியாம அவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் பூமிக்கே பிறப்பு எடுத்து வருவார்கள். அதனால இது ரொம்ப சிரமமானது, இது ரொம்ப கடினமானது அப்படின்னு வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்திலே சொல்கிறார். எதற்காக வந்து ஆலயத்திலே வந்து அர்ச்சாமூர்த்தியை வந்து வழிபடுகிறோம்? ஏன் வந்து இந்த முறை சிறந்தது அப்படின்னா, பிரம்மஜோதி ஒரு நல்ல பெரிய அகண்ட விளக்கு மாதிரி, அந்த மாதிரி அகண்ட தீபம் மாதிரி ஏற்றி வச்சு பிரம்மஜோதியை வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஏன் சாஸ்திரங்கள் எல்லாம் அப்படி சொல்லாம அர்ச்சாமூர்த்தி வழிபாட்டை வந்து அவர்கள் வந்து ஏன் வந்து நமக்கு வந்து பிரிஸ்கிரைப் இது பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது வந்து அர்ச்சாமூர்த்தியை வழிபடுவது அப்படிங்கிறது நமக்காக, நம்முடைய வசதிக்காக சாஸ்திரங்கள் நமக்காக ஏற்படுத்தி இருக்கிறது. இதுக்கு வந்து சகுன வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அர்ச்சாமூர்த்தியை வந்து விக்கிரகங்களை வந்து பிரதிஷ்டை செய்து, அவர்கள் யார், அர்ச்சாமூர்த்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, அவருடைய பகவானுடைய பிரதிநிதி தான். சோ பகவானுடைய சக்திகள் எல்லாமே வந்து அங்கே வந்து டெபாசிட் பண்ணப்படுகிறது. சோ பகவானும் அந்த அர்ச்சாமூர்த்தியும் ஒன்றுதான். சோ பரமபுருஷருடைய அதிகாரப்படுத்தப்பட்ட பிரதிநிதி தான் அந்த அர்ச்சாமூர்த்தி. சோ அவருடைய அவதாரம் அப்படின்னு சொல்லலாம்.
சோ இந்த கண்டிஷன்டு சோல்ஸ் நம்ம எல்லாருமே வந்து வீழ்ந்த ஆத்மாக்கள். சோ இந்த கண்டிஷன்டு சோல்ஸ் ஆகிய நம்முடைய வசதிக்காகத்தான் இந்த அர்ச்ச விக்கிரக வழிபாடுகள் எல்லாமே வந்து பகவானாலும் சாஸ்திரங்களாலும் சொல்லப்பட்டிருக்கிறது. பகவான் வந்து ஒருபோதும் வந்து இந்த அருவ வழிபாட்டை வந்து சிபாரிசு செய்யவில்லை. உருவ வழிபாட்டை மட்டுமே சிபாரிசு செய்கிறார். ஹரே கிருஷ்ணா. 6வது 7வது ஸ்லோகம். ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பரா அனன்யேனைவ யோகேன மாம் த்யாயந்த வாசதே தேசாமகம் சமுத்தப்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நசிராத் பார்த்த மையாவேசித சேதசாம். சோ ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பெறலாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு என் மீது எப்போதும் தியானம் செய்து தங்களுடைய மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிதாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. சோ அவர்களை காப்பாற்றுவதில் ஒரு நிமிடம் கூட காலம் தாழ்த்துவது கிடையாது. சோ சம்சார சாகரத்திலே விழுந்து விட்டோம். சோ இதுல வந்து நம்ம பக்தி செய்தோம் அப்படின்னா எப்படி பக்தி செய்கிறார்கள்? எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து, எப்படி வந்து அர்ஜுனருக்கு வந்து போர் செய்ய விருப்பம் இல்லை, ஆனாலும் பகவான் நீ போர் செய்யணும், எழுந்து போரிட தயாராகு அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து தன்னோட மனசை மாத்திக்கிட்டார். தன்னுடைய விருப்பங்களை, தன்னுடைய ஆசைகளை, எண்ணங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு பகவான் சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக, அவருடைய திருப்திக்காக அவருடைய ஆசைகளை எல்லாம் துறந்து விட்டு பகவானுக்காக வந்து போர் செய்யறார். அந்த மாதிரி நம்முடைய எல்லா விஷயங்களையுமே வந்து புறம் தள்ளிவிட்டு பகவானுக்காக அப்படின்னு எல்லா செயல்களையும் செய்கிறார்களோ, பக்தி செலுத்துகிறார்களோ, பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்களோ, எப்போதும் வந்து என்னை பற்றியே தியானம் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுடைய மனங்கள் என் மீது நிலைத்து இருக்கிறது. சோ அந்த மாதிரி வழிபடுகிறவர்களை வந்து நான் பிறப்பு இறப்பு சக்கரத்திலே இருந்து காப்பாற்றுகிறேன். அதுல வந்து காப்பாற்றுவதற்கு வந்து நான் தாமதிப்பதே கிடையாது, ஒரு நொடி கூட தாமதிப்பது கிடையாது அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லுகிறது. சோ ஜடவாழ்வு கடலிலே இருந்து விடுதலை செய்வதில் பகவான் நேரம் தாழ்த்துவது இல்லை. அவரே அப்படின்னு அவரே வந்து உறுதி கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. 8வது ஸ்லோகத்துல மையேவ மன ஆதஸ்வ மயி புத்திம் நிவேஷயா நிவசிஷ்யசி மையேவ அதவூத்வம் ந சம்சய. சோ எப்படி பக்தி செய்யணும்? இது அனன்ய பக்திக்கு டெஃபினிஷன். அனன்ய பக்தின்னு சொல்றோம். அது என்ன அப்படிங்கிறதுக்கு இங்க வந்து டெஃபினிஷன் கொடுத்திருக்காங்க. சோ கிருஷ்ணரும் இந்த படத்துல பாருங்க எவ்வளவு அழகா கிருஷ்ணரும் கோபர்களும் எல்லாமே சுத்தி உட்கார்ந்துட்டு எவ்வளவு ஜாலியா இருக்கிறாங்க. சோ முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. சோ நம்மோட மனசு முழுக்க பகவானை நிறைஞ்சிருக்கணும். நம்முடைய அறிவு எல்லாமே வந்து பகவானை பற்றி சிந்திப்பதிலேயே ஈடுபடுத்தணும். சோ இவ்வாறு நீ எப்போதும் என்னிலே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. சோ இப்படி நம்ம வந்து பகவானையே எப்பவும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பகவானும் நம்மை பற்றி நினைக்கிறார். சோ பகவானுக்காக எல்லாமே பகவானுக்காக காட் சென்டர்டா நம்ம வந்து எல்லா செயல்களையும் செய்யும் போது பகவானுடைய மனதிலே வந்து இடம் பெறுவதற்கு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. சோ ரிலேஷன்ஷிப், சோ டிவோஷனல் சர்வீஸ்ல பகவானுக்கும் பக்தனுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து டெவலப் ஆகிறது. சோ பகவானுடைய அந்த நாமங்களை வந்து நாம் வந்து ஜெபம் செய்யும் போது பகவான் அந்த அந்தரங்க சக்தியாக நம்மளுடைய நாவிலே வந்து நடனம் ஆடுகிறார். சோ அவருடைய பிரசாதங்களை உண்ணும் போது நம்முடைய அந்த பக்தனுடைய உடல் வந்து கிருஷ்ணமயமாகிறது. சோ அப்போ பகவானுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து பக்தி செய்ய முடியும். இப்படி செய்கின்ற பக்தியே அனன்ய பக்தி அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது சாதனா பக்தி. அதாவது நம்ம இப்ப பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் சாதனா பக்தி. நம்மளுக்கு பக்தினா என்னன்னு தெரியும், ஆனா நம்ம எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல தான் இருக்கிறோம். சோ சாதனா பக்தி பண்றோம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். அத சித்தம் சமாதாதும் ந சக்னோசி மயி ஸ்திரம் அப்யாசயோகேன ததோ மாம் இச்சாப்தும் தனஞ்சய. செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா,
உனது மனதை என் மீது பிறளாது நிலைநிறுத்த முடியாவிட்டால் சோ பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. சோ எந்நேரம் என்னை பத்தியே நினைக்க முடியல, உன்னோட மனசை வந்து என் மேல அப்படி நிலைச்ச மாதிரி கான்ஸ்டன்டா வைக்க முடியல அப்படின்னா அவர் இன்னும் சொல்றாரு, இது வேற மாதிரி பக்தி செய் அப்படிங்கிறாரு. என்ன பண்ணணும் அப்படின்னா பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. சோ என்னென்னலாம் டூஸ் அண்ட் டொனாட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பின்பற்று. ரெகுலரா என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணு. பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்று. என்ன பண்ணணும், ஆன்மீக குருவை வந்து ஒரு ஆன்மீக குருவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்புறம் அதிகாலையில் எழ வேண்டும், குளித்து கோயிலுக்கு செல்ல வேண்டும், பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும், ஜபம் செய்ய வேண்டும், அர்ச்சனைகள் செய்ய வேண்டும் மலர்களாலும் பாமாலைகளாலும். சோ அவருக்கு நைவேத்தியம் சமைத்து அவருக்கு வந்து ஆஃபர் பண்ணிட்டு அதை பிரசாதமா எடுத்துக்கணும். அப்புறம் வந்து சத் சங்கத்திலே இருக்க வேண்டும். பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற இந்த ஸ்கிரிப்சர்ஸை வந்து நம்ம படிக்கணும். இதை வந்து சப்தாகம் பண்றாங்க இல்லைங்களா, அதை வந்து கேட்கணும். சோ எல்லாரும் சொல்றதையும் கேட்டுக்க கூடாது. ஒரு யார்கிட்ட டிசிப்ளின் சக்சஷன்ல வந்த ஒரு குரு வந்து நம்ம கேட்கணும். சோ இந்த மாதிரி இறைநிலைக்கு உயர்த்தப்படுவோம். சோ இதுதான் வந்து சாதனா பக்தி. சோ அனன்ய பக்தி பண்ண முடியலன்னா பரவாயில்ல. சோ இதனால சாதனா பக்தி பண்ணு. இந்த சாதனா பக்தி பண்ணும் போது உன்னுடைய விருப்பம் என்ன, என்னை வந்து அடைவது. சோ அந்த விருப்பத்தை வந்து நீ விருத்தி செய்து கொள்ளலாம். வளர்ச்சி அதை வந்து விருத்தி செய்து கொள்ள உனக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு வந்து பகவான் நம்மளுக்கு சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. 10வது ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். அப்யாசே அப்யசமர்த்தோசி மத்கர்ம பரமோ பவ மத்அர்த்தம் அபிகர்மாணி குர்வன் சித்தம் அவாப்ஸ்யசி. சோ பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடால், சோ இப்ப மறுபடியும் சொல்றார். என்ன சொல்றார், உன்னால சாதனா பக்தியும் பண்ண முடியல, அனன்ய பக்தியும் பண்ண முடியல, சாதனா பக்தியும் பண்ண முடியல அப்படின்னா எனக்காக மட்டுமே செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலையை வந்தடைவாய். என்ன செஞ்சாலுமே அதை வந்து எனக்காக செய் அப்படிங்கிறாரு. சோ எனக்காக, அவருக்காக எப்படி செய்வது அப்படின்னா நம்மளுடைய வேலைகள் எல்லாம் செய்ய வேண்டாமா, நான் வேலைக்கு போக வேண்டாமா, சம்பாதிக்க வேண்டாமா, என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டாமா, அப்படி கிடையாது. அதெல்லாம் செய்யுங்க. பகவானே சொல்லியிருக்கிறார், பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ வந்து பர்ஃபெக்டா பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் பண்ணிக்கொண்டே நம்ம வந்து கிருஷ்ண உணர்வில் வந்து நம்ம வந்து எப்படி எல்லாம் வந்து செயல்படலாம். இப்ப நம்ம இந்த ஆன்லைன் கிளாஸஸ்ல இருக்கிறோம். சோ இப்ப பிரச்சாரம் பண்ணுறோம். இந்த பிரச்சாரம் பண்ற போது நம்ம வந்து இந்த மாதிரி ஆன்லைன் தெரியாதவர்களுக்கு இந்த மாதிரி வந்து ஆன்லைன் கிளாஸஸ் ஃப்ரீயா சொல்லி தராங்க, நீங்க வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம அக்கம் பக்கத்தவர்களை, ரிலேட்டிவ்ஸ, நம்மளுடைய நண்பர்களை வந்து இதுல சேர்த்து விடலாம். சோ அதுவும் ஒரு வகையான சர்வீஸ் தான். சோ அவ்வாறு அப்படி அதுவும் பண்ண முடியல அப்படின்னா அந்த மாதிரி ஈடுபட்டுள்ள பக்தர்களுக்கு நிறைய பேருக்கு, இப்ப பாலாஜி பிரபு என்னவா இருக்கிறாரு, நம்ம குரூப்ல வந்து அட்மினா இருக்கிறாரு. இந்த மாதிரி நம்ம முகமே தெரியாத எத்தனையோ பேர்கள் பின்னாடி இயங்கி கொண்டிருக்கிறார்கள். சோ அவர்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவைப்படுமோ அந்த டிரான்ஸ்லேட் பண்ணலாம், இங்கிலீஷ்ல இருக்கிறத டிரான்ஸ்லேட் பண்ணலாம், அப்புறம் கதை சொல்லலாம், அப்புறம் வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலாம். சரிங்களா, பகவத்கீதை, பாகவதம் போன்ற புக்கை வந்து நம்ம தெரிந்தவர்களுக்கு, உறவினர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். சோ இந்த மாதிரி பணம் நிறைய இருந்தா நம்ம கட்டுமான பணிகள் எல்லாம் கோயில்களுக்கு நடக்கும் போது நம்மளால முடிஞ்சதை வந்து நம்ம டொனேட் பண்ணலாம். சோ இந்த மாதிரியாக செயலாற்ற முயல்வாயாக. இவ்வாறு செயல்படுவதன் மூலம் ஒரு பக்குவமான நிலையை வந்து அடைவார். சோ இதுல வந்து நம்மளுக்கு செல்ஃபிஷ்னஸே கிடையாது இல்லைங்களா, பொதுநலம் தான் இருக்குது, கிருஷ்ண பக்தி தான் இருக்கிறது. சோ இதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. பிரபு என்னது 27க்கு போயிட்டீங்க? ஓ 9.27 மாதாஜி. எப்படி பக்தி செய்யணும் அப்படின்னு பகவான் வந்து 9th சாப்டர்லயே சொல்லியிருக்கிறார். அவர் நம்மெல்லாம் இப்படி பக்தி செய்யணும் அப்படின்னு அவர் விரும்புறார். சோ எப்படி அப்படின்னு பார்க்கலாம். யத் கரோசி யத் அஸ்னாசி யத் ஜூஹோசி சதாசிய யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத்தர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, சோ நம்ம என்ன செயல்கள் செய்தாலுமே பகவானை நினைத்து செய்யணும்.
எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதை பகவானுக்கு சுத்தமா சமைச்சு அதை வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, நம்ம வந்து என்ன செயல்கள் செய்தாலுமே சரி, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, யாருக்கு என்ன கொடுத்தாலும் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி அதை வந்து நம்ம செய்யணும். எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. நம்ம வந்து இப்ப தவம் எல்லாம் செய்ய காட்டுக்கு போறதுல ஜபயக்னம் தான் செய்யறோம். சோ அதை வந்து பகவானுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு நம்ம வந்து பகவானை வந்து கும்பிடணும். இந்த மாதிரிதான் கும்பிடணும் அப்படின்னு வந்து பகவான் வந்து சொல்கிறார். நம்ம இப்படி கும்பிட்டாதான் பகவான் வந்து சந்தோஷப்படுவார். சோ இந்த மாதிரி பகவான் காட் சென்டர்டா இருக்கிறது தான் வந்து பகவானுக்கு நாம் செய்கின்ற பக்தி. ஹரே கிருஷ்ணா. பிரபு அது போடுறீங்களா? அந்த பிபிடி போடுறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு, அந்த பிபிடி போடுவீங்களா? எஸ் மாதாஜி, இதோ எடுக்கிறேன். விசிபிள் மாதாஜி? என்ன பிரபு? வியூ ஆகுதா? வியூ ஆகுது. அந்த டெம்பிளோட இது வந்திருக்கு. ஓகே, இதுதான். டொனேஷன் அப்பீல் ஃபார் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் டெம்பிள். இப்போ இஸ்கான் பெங்களூருல இப்ப வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. மிகப்பெரிய 1.25 ஏக்கர்ல வந்து கோயில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச, உங்களுக்கு இஷ்டம் இருந்தா உங்களால முடிஞ்சா என்னென்ன மாதிரியான டொனேஷன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு அப்படின்னா இப்ப நம்ம வந்து ஒரு சின்ன இது பார்க்க போறோம். இங்க பாருங்க எவ்வளவு பெரிய ஏரியா. இந்த ஏரியா தான் வந்து நம்ம கோயில் வந்து இப்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் இந்த பூமி பூஜை போடுறதுக்கு முன்னாடி எடுத்த இந்த பிக்சர், பூமி பூஜை அன்னைக்கு இந்த எடுத்த பிக்சர் இது. ஹரே கிருஷ்ணா பிரபு, மாத்துங்க. ஹரே கிருஷ்ணா. இவர் தான் வந்து என்என்டி பிரபு. சோ இவங்க எல்லாருமே வந்து டெம்பிள் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க. ஹரே கிருஷ்ணா. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் ஆகி எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அங்க போய் வந்து நம்ம தங்கலாம். அந்த மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் இருக்கு, ஆசிரம் இருக்கு, லைப்ரரி எல்லாமே இருக்கு. எல்லாமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. சோ இதுக்கு வந்து நம்ம என்னென்ன மாதிரியான டொனேஷன்ஸ் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஒரே ஒரு சின்ன இது பார்த்திடலாம். உங்களுக்கு இஷ்டம் இருந்தா நீங்க வந்து இந்த கோயிலுக்கு நீங்க வந்து டொனேட் பண்ணலாம். சோ இதுதான் வந்து அந்த கோயிலுடைய ஃப்ரண்ட் தோற்றம். இது வந்து அந்த பில்லர்ஸ், சரிங்களா? இதுதான் அந்த இஸ்கான் பெங்களூருல ராதா கோவிந்தர் டெம்பிள். அடுத்ததுக்கு போங்க பிரபு. ஸ்ரீ ராதா கோவிந்தர் ப்ராஜெக்ட் இஸ் ஸ்ப்ரெட் ஓவர் 1.5 ஏக்கர். ஸோ இது வந்து 1.5 ஏக்கர்ல இந்த கோயில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 75,000 ஸ்கொயர் ஃபீட்ல கட்டப்பட்டிருக்கிறது. ஸோ இதுக்கு தேவைப்படுகிற அமௌண்ட் வந்து 15 கோடி வந்து தேவைப்படுகிறது. 5,000 ஸ்கொயர் ஃபீட்ல டெம்பிளோட ஹால் மட்டுமே வந்து 5,000 ஸ்கொயர் ஃபீட். அன்னதானத்துக்கு ஹால் இருக்கு, கோவிந்தாஸ் ரெஸ்டாரண்ட் இருக்கு, ஸ்டீம் கிச்சன் இருக்கு, கோசாலா அதாவது பசுக்களை பராமரிக்கிற இடம் இருக்கிறது, கெஸ்டுக்கான ரூம்ஸ் இருக்கு, பிரம்மச்சாரி ஆசிரம் இருக்கு. இஸ்கான்ல வந்து பிரம்மச்சாரிகள் தான் பூஜை எல்லாம் பண்ணுவாங்க, நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? சோ நம்ம என்என்டி பிரபு கூட பிரம்மச்சாரி தான். சோ இந்த மாதிரி பிரம்மச்சாரிகளுக்கு அப்படின்ட்டு வந்து ஃபியூச்சரா பிரம்மச்சாரியா அங்க வந்து கத்துக்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாம் தங்குறதுக்கு தான் பிரம்மச்சாரி ஆசிரம் இருக்கு. ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம் கட்டிட்டு இருக்காங்க, செமினார் ஹால்ஸ் இருக்கு, கல்யாணி ப்ராஜெக்ட் இஸ் எக்ஸ்பெக்டட் டு கம்ப்ளீட் பை 2024. ஸோ இன்னும் வந்து இப்ப 22 இருக்கு இல்லைங்களா? இன்னொரு 2 வருஷத்துல வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து முடிவடையும். ஸோ இங்கே வந்து பிரபு கிளிக் பண்ணுங்க.
அடுத்ததுக்கு போங்க பிரபு. இல்ல அதுதான் அந்த வீடியோ மாதாஜி. ஆ, யூடியூப்ல ஷேர் பண்ணிடலாம். குரூப்ல ஷேர் பண்ணிடுறாரு. ஓகே ஓகே. நீங்க அந்த இதெல்லாம் சொல்லுங்க, காமிங்க. ஆ, இதுக்கு எப்படி நம்ம ஸ்பான்சர் பண்ணலாம் இந்த கோவிலுக்கு? நம்மனால வந்து ஒரு பெரிய கோயில வந்து கட்ட முடியாது. ஆனா அந்த கட்டுமான பணிகள் நடக்கும்போது நம்மளும் அந்த கோயில்ல வந்து ஒரு சின்ன எப்படி வந்து ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு அணில் வந்து எப்படி வந்து உதவி பண்ணுச்சோ அந்த மாதிரி நம்ம வந்து உதவி பண்ணலாம். சோ அதுக்கான வழிவகைகள் என்னென்ன அப்படின்னு இப்ப சொல்றோம். ஒரே ஒரு செங்கல், அந்த செங்கல் வந்து கட்டுமான பணி செய்வதற்கு 1500 ரூபாய். ஒரு செங்கலோட விலை 1500 ரூபாயான்னு கேட்காதீங்க. அந்த செங்கலை வச்சு கட்டுமானம் எல்லாம் செய்யணும் இல்லைங்களா? அதுக்காக வந்து 1500 ரூபாய் நம்ம வந்து பே பண்ணலாம். இதே 2 பிரிக் அப்படின்னா ஆஹ் 3000 ரூபாய் பே பண்ணலாம். 5 பிரிக் அப்படின்னா 7500 ரூபாய் பே பண்ணலாம். 10 பிரிக்ஸ் அப்படின்னா 15,000 ரூபாய் அப்படின்னு பே பண்ணலாம். சோ ஒவ்வொரு பிரிக்குக்கும் 1500 ரூபாய் கணக்குல நம்ம எத்தனை பிரிக் வேணா, நம்ம வீட்ல ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 4 பேத்துக்கு ஒரு ஒரு பிரிக் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுக்கு இஷ்டம் இருந்தா நம்ம அந்த கோயிலுக்கு நம்ம வந்து நம்ம டொனேட் பண்ணலாம். சோ மந்திர் நிர்மாண சேவாஸ் அப்படின்னு இதுக்கு பேரு. அடுத்தது அடுத்தது வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் கட்டுமான பணி. சோ இந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டுமான பணிக்கு 5000 ரூபாய். 2 ஸ்கொயர் ஃபீட் அதே மாதிரி போட்டுக்கோங்களேன். 10,000, 5 ஸ்கொயர் ஃபீட்னா 25,000, 10 ஸ்கொயர் ஃபீட்னா 50,000. சோ இதுக்கு வந்து மந்திர் நிர்மாண இதுவும் மந்திர் நிர்மாண சேவா தான். கோயில் கட்டுவதற்காகத்தான். உங்களுக்கு எல்லாமே வந்து இது ரெசிப்ட் எல்லாம் கொடுத்துருவாங்க. சோ அந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இஷ்டப்படுறவங்க கொடுக்கலாம். இல்ல ஒரு செங்கலுக்கு அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போங்க. சோ இங்க வந்து நம்ம எப்பவுமே நம்ம வந்து லைஃப் மெம்பர்ஷிப் வேணும் அப்படின்னா கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. இதுக்கான ஃபார்ம்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு நீங்க உங்களுக்கு வந்து இதுல போடுவாங்க. அப்ப நீங்க வந்து ஃபார்ம்ஸ்ல வந்து யார்கிட்டயுமே நீங்க வந்து தனியாக பணமாகவோ எதாகவோ வந்து அட்மின்ஸ் கிட்ட டீச்சர்ஸ் கிட்ட நீங்க வந்து கான்டாக்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நாங்க ஃபார்ம் போடுவோம், நீங்க தான் பே பண்ணிக்கணும். யாருக்கிட்டயுமே வந்து நீங்க பணமாக நீங்க வந்து கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்க டைரக்டா உங்களுக்கும் கோவிலுக்கும் தான் வந்து கனெக்ஷன். இந்த பணம் அனுப்புறதுல மத்த யார்கிட்டயும் நீங்க வந்து பணம் பணம் வந்து கொடுக்க கூடாது. அமௌண்ட் பேயபிள் அது வந்து லைஃப் மெம்பர்ஷிப்புக்காக வந்து 35,555. அதாவது நீங்க வந்து வாழ்நாள் முழுக்க வந்து இந்த இஸ்கான்ல வந்து மெம்பராக இருக்கிறதுக்காக. இத வந்து ஒரு மொத்தமாகவும் பே பண்ணலாம், இல்ல இன்ஸ்டால்மெண்டாகவும் வந்து பே பண்ணலாம். இஷ்டம் இருந்தா உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. அந்த ஸ்பிரிச்சுவல் ஃபேம் அப்படிங்கிற அந்த சுகத்துல வந்து உங்களுடைய பேர் வந்து பொறிக்கப்படும். சோ விஐபி பாசஸ் அங்க வந்து ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நடக்கும்போது விஐபி பாஸ் வந்து கொடுக்கப்படும். இஸ்கானுடைய வைல்ட் வைல்ட் ஃபேமிலியில சோ உலகம் முழுக்க இஸ்கான் இருக்கு. அதுல நம்ம வந்து ஒரு மெம்பராக மாறிவிடலாம். இதுக்கு இந்த சேவா அமௌண்ட்டுக்கு வந்து 1,08,000 ரூபாய் பே பண்ணலாம். இதை வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல பே பண்ணா 3 வருஷத்துக்கு பே பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. தர்ம கர்த்த சேவா அப்படின்னு பேர் இருக்கு. சோ இந்த மாதிரி நிறைய சேவாஸ் வந்து இருக்கு. 2,70,70,000 அப்படிங்கிற அமௌண்ட் கூட நம்ம பே பண்ணலாம். இது எல்லாமே இது பிரதிஷ்டாபன யஜ்னா. சோ இதுக்காக நம்ம இத வந்து நம்ம ஒரு சென்ட் ஆஃப் லேண்ட் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக நம்ம இதுக்கு இவ்வளவு அமௌண்ட் பே பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. 2 சென்ட்னா அதையே வந்து இன்டூ 2 போட்டுக்கோங்க. 5,40,000. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. அதேதான் வந்து 4 சென்ட்னா எவ்வளோன்னு போட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சோ மகா முக்கிய தர்மாதிகாரி அப்படின்னா 10,80,000. முக்கிய தர்மாதிகாரி அப்படின்னா 5,40,000. தர்மாதிகாரி அப்படின்னா 2,70,000 அப்படின்னு இங்க போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றும் பார்த்துக்கோங்க. ஸ்பான்சர் ஃபார் ஸ்கொயர் ஃபீட் 5,000. ஸ்பான்சர் ஃபார் பிரிக் 1,500. நித்திய சேவா மந்த்லி அங்க வந்து பூஜை டெய்லி பூஜை நடந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? அதுக்கு வந்து நம்ம வந்து ஏதாவது கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னா 500 ரூபாயில இருந்து அது வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒன் டைம் மந்த்லி சேவா ஒரே ஒரு தடவை வந்து ஒரு மாசத்துக்கு வந்து நான் சேவை பண்றேன், அந்த மந்த்லி சேவால நான் கட்டுறேன் அப்படின்னா 500 ரூபாய் கட்டி நம்ம வந்து டொனேட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா.
இதுக்கான லிங்க்ஸ் தான் நீங்க கொடுத்திருக்கிறோம். இந்த லிங்க்குள்ள போனீங்கன்னாவே நீங்க வந்து ஆன்லைன்லயே பே பண்ணிக்கலாம். சோ நீங்க யாருக்கும் பணம் எல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்லைன்ல நீங்க பே பண்ண முடியும். ஹரே கிருஷ்ணா. அப்ராட்ல இருக்கிறவங்க கூட நாமனிஸ்தா தாஸ் பிரபுவுக்கு வந்து இமெயில் மூலமாக வந்து நீங்க வந்து அனுப்ப முடியும் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க. அவருடைய இமெயில் அட்ரஸும் கொடுத்திருக்காங்க, namanidasa@gmail.com அப்படின்ட்டு. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து அங்க பகவானுக்கு ஆஃபர் பண்றாங்க இல்லைங்களா? சோ அந்த பிரசாத் அந்த அது ராஜ்போக் சேவா அப்படின்னுவாங்க. சோ அந்த ராஜ்போக் சேவா ஒரு நாளைக்கு அப்படின்னா 500 ரூபாய் பே பண்ணிட்டா நம்ம பேர்ல அங்க பகவானுக்கு வந்து சமைச்சு அவங்க வந்து ஆஃபர் பண்ணுவாங்க. சர்வ சேவா அதுக்கு வந்து 1000 ரூபாய் பே பண்ணலாம். தூப சேவா தூபம் காமிக்கிறாங்க இல்லைங்களா? மாசத்துக்கு வந்து 2000 ரூபாய். சீர நைவேத்திய சேவா அதாவது பால் அபிஷேகம் எல்லாம் பண்றது. சீர அப்படின்னா பால். சோ 5000 ரூபாய். புஷ்ப அலங்கார சேவா அப்படின்னா ஒரு மாசத்துக்கு பண்ணுவாங்க. இந்த சீர சேவா வந்து ஒரு மாசத்துக்கு பண்ணுவாங்க நம்ம பேர்ல. அதுக்குதான் 5000 ரூபாய். 30 நாளும் நம்ம பேர்லயே பண்ணுவாங்க. புஷ்ப அலங்காரம் கூட ஒரு மாசத்துக்கு வந்து 30 நாளும் வந்து நம்ம பேர்லயே பண்ணுவாங்க. அதுக்கு 10,000 ரூபாய். ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து நாங்க இத பத்தி எடுத்து சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. உங்களுக்கு இஷ்டம் இருந்தா உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அதை வந்து நீங்க வந்து பகவானுக்காக நீங்க அந்த கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன்ல உங்களை வந்து இணைத்துக் கொள்ளலாம். பகவானுடைய கருணைக்கு பாத்திரமாகலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 11வது ஸ்லோகம் பார்க்க போறோம். அதை தத் அப்யசக்தோசி கர்தம் மத்யோகமாஸ்ரித சர்வ கர்ம பல தியாகம் ததா குரு யதாத்மவான். சோ ஆனால் என்னை பற்றிய இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார்? அனன்ய பக்தி செய் சொன்னார். அது செய்ய முடியல அப்படின்னா சாதனா பக்தி செய் அப்படின்னாரு. சாதனா பக்தி பண்ண முடியல அப்படின்னா நிஷ்காம கர்ம யோகம் பண்ண சொன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு? எல்லாவற்றையும் எனக்காகவே செய் அப்படின்னு சொன்னாரு இல்லைங்களா? அதையும் செய்ய முடியல அப்படின்னா சகாம கர்மா செய் அப்படிங்கிறாரு. சகாம கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னா என்னை பற்றிய உணர்வில் சோ என்னையே எப்பவும் நினைச்சிட்டு உன்னால வந்து செயல்படுத்த முடியல அப்படின்னு சொல்லும் போது உனது செயலின் எல்லா விளைவுகளையும் நீ என்னென்ன செயல்கள் செய்கிறாயோ அந்த செயல்களின் பலன்களை வந்து தியாகம் செய்துவிடு. பகவானுக்காக தியாகம் செய்துவிடு. செய்துட்டு ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். நான் ஒரு உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படின்னு நீ அந்த உணர்வோட நீ வந்து எல்லா பலன்களையும் வந்து நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸுடைய அந்த பலன்களை வந்து ஃப்ரூட்ஸை வந்து பகவானுக்கு சமர்ப்பணம் செய்து விட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவ்வாறு நம்ம வந்து மேல சொன்ன எதுவுமே பண்ண முடியல. ஆனா இது சில காரணங்கள் நம்ம வீட்டுல சமூக காரணங்கள் இருக்கலாம், இல்லைன்னா வந்து குடும்ப காரணங்கள் இருக்கலாம், மத காரணங்கள் இருக்கலாம். சோ இந்த 3 காரணங்களாலும் நம்மளால பக்தி செய்ய முடியல அப்படிங்கும் போது நேரடியாக வந்து இணைந்தால் இஸ்கான்ல வந்து இணைந்து கிருஷ்ண பக்தி பண்ணணும் அப்படின்னா சில குடும்பங்கள்ல வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இங்க வந்து கிறிஸ்டியன் முஸ்லிம் அப்படிங்கிற அந்த பாகுபாடு பேதம் எல்லாம் கிடையாது. ஆனா அவர்கள் வந்து பக்தி செய்வதற்கு குடும்பத்தவர்கள் வந்து ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். சோ அப்படி இருக்கும்போது எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். நம்ம வீட்டிலேயே கூட சில சமயங்களில் மனைவி வந்து பக்தி செலுத்துபவராக இருந்தால் கணவர் வந்து ஏத்திஸ்டா இருப்பார், நாஸ்திகராக இருப்பார். இல்ல கணவர் வந்து பக்தி செய்கிறவராக இருந்தால் மனைவிக்கு அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சோ இந்த மாதிரி இருக்கும்போது குடும்பங்களுக்குள் குழப்பம் வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணுவ அப்படின்னா நீ செய்கின்ற செயல்களின் பலன்களை எல்லாம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி எனக்காக அர்ப்பணித்து விடு அந்த பலன்களை எல்லாம். சோ அப்ப வந்து நீ வந்து பக்தியின் அடுத்த நிலைக்கு உயர்த்தப்படுகிறாய் அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். ஹரே கிருஷ்ணா. இந்த பயிற்சியையும் செய்ய முடியலன்னா என்ன செய்யறது அப்படின்னு அடுத்தது சொல்லுவார் இப்போ. சோ ஸ்ரேயோ ஹினானம் அப்யசாத் ஞானாத்யானம் விசிஷ்யதே ஞானாத் கர்ம ஃபலத்யாகாஸ் த்யாகாத் சாந்திர் அனந்தரம். சோ தியானம் செய், இல்லைன்னா ஞான யோகத்தின் மூலமாக
பகவானை தேடு அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இந்த பயிற்சியை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால், எந்த பயிற்சியை முன்னாடி சொன்னார் இல்லைங்களா? சோ அந்த பயிற்சியை, சோ பகவான் கிட்ட அந்த ஃப்ரூட்ஸ வந்து அர்ப்பணிச்சிடு அப்படின்னு சொன்னாரு. அதையும் நீ செய்ய முடியல அப்படின்னா ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். சோ பகவானை பற்றிய ஞானம்னா பகவானை பற்றிய அறிவு, அதை நீ வந்து விருத்தி செய்துக்கோ அப்படிங்கிறாரு. ஆனால் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. சோ இங்க பாருங்க, புக்கை வச்சு படிச்சுட்டு இருக்காங்க வேதங்கள் எல்லாமே. இதையும் விட, இந்த ஞானத்தை விட என்னது சிறந்தது? தியானம் சிறந்தது அப்படிங்கிறாரு. ஆனா இந்த தியானத்தை விட பலன்களை தியாகம் செய்வது அப்படிங்கிறது மிகச்சிறந்தது. சோ பலன்களை வந்து நம்ம பகவானுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். சோ இந்த தியாகத்தினால் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்னா மன அமைதி கிடைக்கும். சோ மன அமைதி கிடைத்தாலே வந்து நம்ம பக்தி பாதையில் முன்னேறுவோம். சோ அதுதான் வந்து இங்க வந்து சொல்கிறார்கள். சோ இது நம்ம 3வது பிக்சர்ல பாக்குறோம். பகவான் வந்து என்ன பண்றார், இங்க வந்து ஒரு அம்மா பழம் வித்துட்டு வந்தாங்க. சோ கிருஷ்ணர் பாக்குறார், எனக்கு பழம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். பழம் வேணும்னு கேட்டோடனே அப்பெல்லாம் வந்து பைசா எல்லாம் கொடுத்து வாங்க மாட்டாங்க, பண்டமாற்று முறைதான். அப்பா என்ன சொல்றார், நீ கை நிறைய நெல்லு அள்ளிட்டு போய் அந்த அம்மா கிட்ட கொடுத்து பழம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றார். இவரும் அந்த பிஞ்சு கைகளிலே நெல்லை அள்ளிட்டு வர்றாரு. எல்லாம் வெளியில கொட்டிக்கிட்டே வருது. சோ இங்க வந்து இந்த அம்மா கிட்ட கொடுக்கும்போது கையில பார்த்தா கொஞ்சூண்டுதான் இருக்கு. சோ அதையும் வந்து அந்த அம்மா வாங்கிக்கிறாங்க. வாங்கும் போது இல்ல நான் பலன் தரமாட்டேன், எனக்கு நீ வந்து முக்தி கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து பலன் தருவேன், பழம் எல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுப்பேன்னு சொல்லிடுறாரு. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, எப்படி அப்போ ஞானத்தினாலே அந்த அம்மா உணர்ந்து கொண்டார்கள் இவர் வந்து பகவான் அப்படிங்கிறது. எப்படி தெரிந்தது அப்படின்னு கேட்டா, அந்த நெல்லை வந்து அந்த அம்மாவுக்கு கொடுக்கும் போது பாக்குறாரு கையில சங்கு சக்கரம் இருக்கிறது. சோ அந்த ஞானம் அவருக்கு இருந்திருக்கிறது. சோ அந்த ஞானத்தினாலே இவர் யார் என்பதை வந்து அறிந்து கொண்டார். பகவானும் வந்து அந்த அம்மாவுக்கு முக்தியை தர்றாங்க. சோ அதுதான் இந்த பிக்சர்ல பார்க்கணும் நம்ம. ஹரே கிருஷ்ணா. 13, 14 இந்த 2 ஸ்லோகங்களும் அத்வேஷ்ட சர்வபூதானாம் மைத்ர கருண ஏவச்ச நிர்மமோ நிரஹங்கார சமதுக்க சுகசமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சய மையர்பித மனோ புத்தி யோ மத் பக்த சமே பிரிய. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகைய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ இந்த ஸ்லோகத்திலிருந்து யார் பகவானுக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு லைனா சொல்லிட்டு வருவார். சோ அப்போ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்ட நம்ம விருத்தி செய்து கொண்டால் நம்ம வந்து பகவானுக்கு பிரியமானவர்களாக மாறிவிடலாம். சோ யாருக்கிட்டையுமே பொறாமை இருக்கக்கூடாது. நமக்கு என்ன இருக்கோ, நமக்கு என்ன பகவான் கொடுத்திருக்கிறாரோ அதை வச்சுதான் நம்ம வாழ்க்கையை நடத்தணுமே ஒழிய மத்தவங்களை பார்த்து மத்தவங்களோட கம்பேர் பண்ணக்கூடாது. கம்பேரிசன் பண்ணினா நம்மளுக்கு மன அமைதி அப்படிங்கிறதே கிடைக்காது. மன அமைதி இல்லைன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நம்மளுடைய லைஃப் வந்து தோல்வியிலே தான் முடியும். சோ எப்பவுமே பொறாமை இருக்கக்கூடாது. எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, சோ எல்லா உயிர்வாளிகளையுமே வந்து அன்பாக நடத்தணும். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் பகவான் இருக்கிறார். தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, சோ எல்லாவற்றிற்கும் யார் உரிமையாளர்? பகவான் ஒருவரே உரிமையாளர். இங்க இந்த வீட்டுல இந்த வண்டி வாகனம் வசதி பேக் பேலன்ஸ் இது எல்லாமே வந்து இதுக்கெல்லாம் நான் தான் வந்து உரிமையாளன், நான் தான் அப்படின்னு எண்ணக்கூடாது. இது எல்லாமே வந்து பகவானுடைய சொத்து. சோ பகவான் கொஞ்ச நாள் நான் இருந்து அனுபவிச்சுட்டு போறதுக்காக பகவான் எனக்கு கொடுத்திருக்கிறார். சோ அந்த ப்ரொப்ரைட்டர்ஷிப் வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடாது. இன்னைக்கு என்னது நாளைக்கு வேற யாரோ உடையது அப்படிங்கிற அந்த எண்ணத்திலேதான் நாம் வந்து அந்த பாவத்திலே தான் நம்ம வந்து வாழ்க்கையை நடத்த வேண்டும். அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ அப்படிங்கிறது. சோ மனிதனாக பிறந்தவனுக்கு கூடவே அதுவும் பிறந்துருச்சு இல்லைங்களா? சோ நம்ம வந்து இப்போ நான் காலையில குளிக்க போறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் குளிக்க போகும்போது பாத்ரூம்ல வந்து கதவெல்லாம் சாத்தியாச்சு.
நான் உள்ள போனோன்னே ஏதோ கால் சோப்பு ஏதோ பட்டு நான் வலிக்கிறேன், வலிக்கு டம்முன்னு வந்து இடிச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. வெளியில இருக்கிறவங்க வந்து என்ன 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 என்னன்னு கேட்பாங்க இல்லையா? அப்ப நம்ம என்ன சொல்லிடுவோம், ஒண்ணும் இல்ல சும்மா சாதாரணமா இடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லைங்களா? நமக்கு பெரிய அடியா இருந்தா கூட நம்ம என்ன பண்ணிடுவோம், இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, நல்லாதான் இருக்கேன், ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிடுவோம். இதுவே ஒரு 50 பேர் கூடி இருக்கிற சபையிலே ஒரு சத்சங்கம் நடந்துகிட்டு இருக்கிறது சரிங்களா? அங்க போய் நான் வந்து வலிக்கு விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. அங்க ஏதோ இருந்துச்சு, எண்ணெயோ என்னமோ இருந்துச்சு, கால் வலிக்கு விழுந்துட்டேன். அங்கேயும் வந்து தம்முன்னு அடிதான் சரிங்களா? அடிபட்டுருச்சு எனக்கு. அப்போ எனக்கு வந்து எது எனக்கு ரொம்ப வலிக்கும்? பாத்ரூம்குள்ள நான் விழுந்தப்ப அடிபட்டுச்சு அது ரொம்ப வலிக்குமா? இல்ல 50 பேத்துக்கு முன்னாடி அந்த சத்சங்கத்திலேயோ எங்கேயாவது ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதோ அந்த இடத்திலே விழும்போது எனக்கு அடிபட்டு இருக்குது அது வலிக்குமா? எது வலிக்கும்? சாட்ல போடுங்க. 50யா? கிருஷ்ண ஜெயந்தி மாதாஜி என்னது 50ன்னு போட்டிருக்கீங்க? 50 பேர் முன்னாடி விழுந்ததுதான் வலிக்கும்னு சொல்றேன். சரி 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 கரெக்ட் 50 பேருக்கு முன்னாடி விழு. எஸ் மாதாஜி எஸ் 50. ஏன் 50 பேருக்கு முன்னாடி நான் விழுந்தப்ப வலிச்சது எனக்கு எனக்கு ரொம்ப வலிக்குது. ஏன் அப்படின்னு கேட்டா, அது எனக்கு விழுந்த அடி இல்ல, என்னுடைய அகங்காரத்தின் மேல் விழுந்த அடி. எஸ் பிரபு, அனந்தகுமார் பிரபு, தேங்க்யூ டிவோட்டிஸ். சோ அந்த நான் வந்து யாரும் பார்க்கல, நான் உள்ள விழுந்தது யாரும் பார்க்கல, ஆனாலும் எனக்கு ஒண்ணும் இல்ல. ஆனா அங்க 50 பேர் பார்த்துட்டாங்க. அந்த அந்த ஃபால்ஸ் ஈகோ மேல, அந்த அகங்காரத்தின் மேல விழுந்த அடி எனக்கு ரொம்ப வலிக்குது இல்லைங்களா? சோ அந்த அகங்காரம் அப்படிங்கிறது நமக்குள்ளேயே இருக்கு. அந்த அகங்காரத்திலிருந்து விடுபட்டவன் யாரோ, தேங்க்யூ மாதாஜி, அந்த அகங்காரத்திலிருந்து யார் வந்து விடுபட்டு இருக்கிறார்களோ, சோ இன்ப துன்பங்கள் எது நடந்தாலும் சரி, இன்பம் வந்துருச்சுன்னா ரொம்ப தலகால் புரியாம ஆடுறது, ஒரு துன்பம் அப்படின்னா துவண்டு விழுந்து விடுகிறது, அந்த நிலைமை இருக்கக்கூடாது. இன்பம் அப்படின்னா கூட அது பகவான் நம்மளுக்கு கொடுத்தது, துன்பம் அப்படின்னா கூட தட் இஸ் ஆல்சோ காட்ஸ் கிஃப்ட் அப்படின்னு யார் எடுத்துக்கிறார்களோ. சோ தேங்க்யூ மாதாஜி, லாவண்யா மாதாஜி. சோ யார் வந்து இன்பத்தையும் துன்பத்தையும் வந்து சமமாக மதிக்கிறார்களோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள். அப்புறம் சகிப்புத்தன்மை. சோ நமக்கு வந்து அது சகிப்புத்தன்மைனா நம்மளுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியல. ஏன்னா எங்க போனாலும் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கிறது. ஒரு எங்கேயும் நம்ம ஊர்ல எங்கேயுமே கியூ சிஸ்டமே ஃபாலோ பண்றது கிடையாது இல்லைங்களா? தபான்னு எல்லாரும் போய் ஒரு கூட்டமா நம்ம வந்து இது பண்ணுவோம். அந்த மாதிரி சகிப்புத்தன்மை வந்து இருக்கு, நம்ம கிட்ட குறைஞ்சுக்கிட்டே வருது வர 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 வர. ஆனா வந்து நம்ம தாத்தா பாட்டி அவங்க எல்லாம் பாருங்க, அவங்க பதில் சொல்லும் போதே ரொம்ப சாந்தமா பதில் சொல்லுவாங்க. நம்ம யாருக்காவது நின்னு சாந்தமா பதில், யாராவது ஒருத்தர் அட்ரஸ் கேட்கட்டுமே, நம்ம காலையில அவசரமா போய்கிட்டு இருக்கோம், பாவம் அவர் வெளியூர்ல இருந்து வந்திருப்பார், நம்ம வந்து அவர்கிட்ட நின்னு பொறுமையா சொல்லுவோமா அப்படின்னு பார்த்தா, அதுவும் சென்னையில எல்லாம் சுத்தங்க ரொம்ப கஷ்டங்க. எங்க ஊர்ல இப்ப கோயம்புத்தூர் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனா எங்க ஊர்ல ஒரு காலத்துல நான்லாம் ஸ்கூல்ல அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கும்போது, அப்பெல்லாம் வந்து அங்க எல்லாம் ரொம்ப மரியாதை, இப்படி போகணுங்க, இப்படி வரணுங்க, இந்த பஸ்ல ஏறிக்கோங்க, அங்க இறங்கிக்கோங்க அப்படின்னு ரொம்ப மரியாதையா சொல்லுவாங்க. ஆனா இங்கேயும் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்லல, ஆனா ரொம்ப குறைச்சலா இருக்காங்க. சோ எஸ் எஸ் பிரபு. அந்த மாதிரி நம்ம கிட்ட சகிப்புத்தன்மை, எதையுமே வந்து சகிச்சுக்க மாட்டேங்கிறோம். நம்மளால சகிப்புத்தன்மை கொஞ்சம் கூட இல்லாம போயிடுச்சு இல்லைங்களா? சோ அந்த பொறுமை இல்ல, சகிச்சுக்கிற தன்மை இல்ல. யாராவது ஒண்ணு சின்னது சொல்லிட்டா போதும், அவ்வளோ கோவம் வந்து பெரிய சண்டை. வீட்லயே கூட அந்த மாதிரி தான் இருக்கிறோம். சோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து எல்லாத்துலயுமே வந்து பிரச்சனை தான். திருப்தி அப்படிங்கிறது கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிறத விட அடுத்தவன் கிட்ட என்ன இருக்கு, அது நம்ம கிட்ட இல்லையே. சோ இருக்கிறத வச்சு நம்ம வந்து சந்தோஷப்படணுமே தவிர, இல்லாதத நினைச்சு வந்து நம்மளுக்கு வந்து கவலைப்படக்கூடாது. சோ லேமெண்டேஷன் அந்த மாதிரி கவலைப்படுறதுனால எதுவுமே மாற போறது கிடையாது. நம்மளுக்கு என்ன எழுதி இருக்கோ அதுதான் நமக்கு. நம்ம என்னதான் நம்ம எண்ணெய தடவிட்டு நம்ம மணல்ல புரண்டா கூட, நமக்குன்னு என்ன இருக்கிறதோ, பகவான் நமக்குன்னு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதுதான் நம்மளுக்கு வந்து சேரும். சோ நம்ம கிடைக்காததை நினைச்சு
அவங்களுக்கு இருக்கே எங்களுக்கு இருக்கே அப்படிங்கறத நினைச்செல்லாம் கவலையே பட வேண்டாம், ஏக்கப்பட வேண்டாம். அதனால நம்மளுக்கு வந்து கஷ்டம்தான். சோ அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்குள்ள வந்து ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். இல்ல நமக்கு இதுதான், நான் சந்தோஷமா இருக்கிறேன், திருப்தியா இருக்கிறேன், அமைதியா இருக்கிறேன், போதும். சோ பகவான் கொடுத்தா நான் என்ஜாய் பண்ணுவேன், இல்லையா கவலைப்பட மாட்டேன் அப்படிங்கிற அந்த மனசு அந்த இருக்கணும். சோ பகவான் மேல மனசை நிலைநிறுத்தி விட்டால் இந்த குணங்கள் எல்லாமே நமக்கு வந்துரும். சோ இப்படி நிலைநிறுத்தி யார் உறுதியாக பகவான் மேல பக்தி செலுத்துகிறார்களோ அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிறார். இங்க யாருன்னு பாக்குறோம் இந்த பக்தல, இது வந்து சுதாமா இல்லைங்களா, பகவானுடைய நெருங்கிய தோழன் இல்லைங்களா, அந்த குருகுலத்துல ஒன்னா வந்து இருப்பாங்க. சோ இங்க வந்து இந்த ஸ்டோரி நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. பகவான் கிட்ட வந்து ஹெல்ப் கேட்க வந்துட்டு ஒண்ணுமே கேட்காம போனார். ஏன் பகவான் மேல இருந்த அந்த இது இல்லைங்களா பக்தி. சோ அப்படி போனவர் போகும்போதே அது அவருடைய வீடெல்லாம் மாட மாளிகையாக மாறிவிட்டது. சோ பகவான் வந்து நினைச்சிட்டார் அப்படின்னா, சோ அவர் வந்து எல்லா குழந்தைகளுக்கும் நம்ம எல்லாருமே அவருடைய பிள்ளைகள். சோ நம்மளுக்கு எப்ப தரணும், தரணுமா வேண்டாமா, என்ன தரணும் அப்படிங்கறதெல்லாம் அவர் முடிவு செய்வார். நம்ம வந்து அவர்கிட்ட போய் நம்ம எதுவும் வந்து கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. சோ இந்த மாதிரி யார் உறுதியாக பக்தி செய்கிறார்களோ அவன் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு இந்த 2 ஸ்லோகங்கள் சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. யஸ்மான் நோத்விஜத லோகோ லோகான் நோத்விஜதேசய ஹர்ஷ்மர்ஷ ஹர்ஷாமர்ஷபயோத்வேகை முக்தோ யஸ சமே பிரியா. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். யாருனால அப்படி இருக்க முடியும், யோகிகள்னாலதான் அப்படி இருக்க முடியும் இல்லைங்களா. சோ யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், ஆனா இந்த காலத்துல அப்படி இல்லை. யாருக்கு என்ன தொல்லை கொடுக்கலானே சில பேர் அதுக்காகவே வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க. யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இங்க ஒரு பக்தனாக இருந்து விட்டால் யாராவது வந்து நமக்கு தொல்லை கொடுத்தால் கூட அந்த பக்தன் என்ன நினைப்பானா, இது என்னைக்கோ நான் வந்து அவங்களுக்கு ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அதனாலதான் இவர் வந்து எனக்கு தொல்லை கொடுக்கிறார் அப்படின்னு நினைச்சுக்கிறாராம். சோ அவர் மேல தப்பு சொல்றது கிடையாது. யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், யாராவது வந்து தொந்தரவு செஞ்சாலும் கூட அந்த பக்தன் என்ன செஞ்சு நினைக்கிறார், தன்னைத்தான் நொந்து கொள்கிறார். சோ நான் ஏதோ பண்ணிருப்பேன் போன ஜென்மத்துல, அதனாலதான் இப்ப எனக்கு இப்படி நடக்குது. அப்பவும் வந்து அடுத்த முறை தப்பு சொல்றது கிடையாது. சோ இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் பயம் ஏக்கம் எதுலையுமே வந்து அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு பக்குவ நிலையோடவே இருப்பாங்க. எல்லாமே வந்து பகவான் செயல், எது நடந்தாலும் பகவான் செயல். சோ பகவான் இல்லாம எதுவுமே நடக்க போறது கிடையாது. எல்லா காரணங்களுக்கும் காரணமாக அவர்தான் இருக்கிறார். சோ அவரேதான் இதையெல்லாம் நிகழ்த்துகிறார். இப்படி நிகழ்த்துகிறார் அப்படின்னா எனக்கு ஒரு இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் வந்து எனக்கு தெரியாது, அது பகவானுக்குத்தான் தெரியும் அப்படிங்கிற அந்த சமநிலையோட ஒரு பேலன்ஸோட பகவான் தான் எல்லாத்துக்கும் அப்படின்னு யார் நினைக்கிறார்களோ அவர்கள் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. அனபேசசீர்த்தச உதாசீனோ கதவ்யதா சர்வாரம்ப பரித்யாகி யோ மத் பக்த சமே பிரியா. பிரபு என்னன்னு கேளுங்க அவங்கிட்ட. எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லா விதமான வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிறாரு. சோ சாதாரண செயல்கள், ஏதோ இந்த பிறந்தோம், சமைச்சோம், சாப்பிட்டோம், வேலைக்கு போனோம், அப்படி ஏதோ வாழ்ந்தோம் அப்படின்னு சாதாரண செயல்கள்ல செஞ்சுட்டு நம்முடைய வாழ்க்கையை முடிச்சுட்டு போனா நமக்கும் மிருகங்களுக்கும் என்ன வித்தியாசம் இல்லைங்களா? ஒரு வித்தியாசமும் இல்லை. அப்போ நமக்கு பகுத்தறிவை கொடுத்திருக்கிறார், மனித பிறவியையும் கொடுத்திருக்கிறார். அப்போ நம்ம யோசிக்கணும் இல்லைங்களா, எதற்காக இந்த மனித பிறவி, நான் யார், கடவுள் யார், எனக்கும் அவருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கறது எல்லாம் வந்து யோசிக்கணும். சாதாரணமா ஒரு நாய் பூனைகளை மாதிரி வாழ்ந்துட்டு போக கூடாது. எப்படி இருக்கணும், உள்ளும் புறமும் தூய்மையாக இருக்க வேண்டும்.
உள்ள தூய்மை எப்படி வரும் அப்படின்னா ஜபம் செய்வதனாலே வரும். அப்போ புற தூய்மை டெய்லி வந்து 2 வேளை குளிச்சு தூய்மையான ஆடைகளை உடுத்துவதனாலே வந்து புற தூய்மை ஏற்படும். நிபுணனாக சோ எதை கத்துக்கிட்டாலும் வந்து அதை பர்ஃபெக்டா கத்துக்கணும். சோ ஒரு 2 ஸ்லோகம் கத்துக்கிறோம் அப்படின்னா கூட அதை பர்ஃபெக்டா கத்துக்கணும். சோ எப்பவுமே கவலைப்படக்கூடாது. லேமெண்டேஷன் எதுக்காக? எதுவுமே நம்ம கவலைப்படுறதுனால நம்ம ஹெல்த் தான் வந்து பாதிக்கப்படுமே ஒழிய எதுவுமே மாறப்போறது கிடையாது. அப்ப எதுக்காக கவலைப்படணும்? எல்லாத்தையுமே பகவானோட பாதத்துல சமர்ப்பித்து விட்டு நம்ம வந்து என்ன நடக்கிறதோ அது நடக்கட்டும். நம்மளுடைய தொழில் என்ன? பக்தி செய்வது. அது மட்டும்தான் நம்ம கிட்ட நம்ம நினைச்சிட்டு இருக்கணும். சோ எல்லாவித வழிகளிலிருந்து விடுபட்டவனாக சோ உடல் வலி, மனவலி எதுவாக இருந்தாலும் சரி அதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு பகவானை வந்து நம்ம உள்ளும் புறமும் நிறைத்துக் கொள்ள வேண்டும். சோ ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட அதாவது பலநோக்கு செயல்கள் செய்யாம அப்படி இருக்கிறார்களோ, பகவானுக்காக மட்டும் அன்பு செலுத்துகிறார்களோ, எதுக்காக பிரார்த்தனை செய்ய போகிறார்கள்? பகவான் மேல பக்தி செலுத்துவதற்காக, பகவானுக்கு அன்பு காட்டுவதற்காக கோயிலுக்கு போறாங்க. அதை தவிர அந்த பக்தனுக்கு வேறு எந்த விருப்பங்களும் கிடையாது. எனக்கு இது வேணும், அது வேணும், என் பிள்ளைக்கு இது வேணும், என் பேரனுக்கு இது வேணும், அப்படியெல்லாம் எந்த இதுவுமே கிடையாது. அவங்க கர்மா மாதிரி அவங்களுக்கு வந்து என்னென்ன பலன்களோ அது எல்லாமே வந்து கிடைக்கும். சோ அந்த மாதிரி இருக்கும்போது நான் வந்து எந்த பலனுக்காகவும் முயற்சி செய்யக்கூடாது. எல்லாம் பகவானுக்கு தெரியும் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன்ஸே இல்லாம பகவானுக்கு அன்பு செலுத்துகிறார்களோ அவன் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. यो न कृष्यति न त्वेष्टि न सोऽसति न काङ्क्षति சுபபரித்யாகி பக்திமான்ய சமய பிரிய. எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவது இல்லையோ, ஆசைப்படுவது இல்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ எப்போதும் மகிழ்ச்சி என்ன நடந்தாலும் சரி ரொம்ப எல்லாம் சந்தோஷப்படுறது இல்ல, தலைகால் புரியாம ஆடுறது இல்ல. ஏதோ ஒரு நல்லது நடந்துருச்சுன்னா சோ ஒரு துன்பம் வந்துருச்சுன்னா துவண்டு போவது கிடையாது. அப்புறம் எனக்கு புலம்புவது கிடையாது. அது வந்து நம்மளால முடியவே முடியல இல்லைங்களா? யாருகிட்டையாவது எதையாவது நம்ம சொல்லிடணும். சோ அந்த மாதிரி புலம்புறது இல்லையோ, சோ எது நடந்தாலும் பகவானுடைய செயல் அப்படின்னு புலம்பாம அதை வந்து ஏத்துக்கிறாங்களோ அதை அப்படியே ஏத்துக்கிறாங்களோ, ஆசைப்படுவது இல்லையோ, எதற்காகவும் அவர்களுக்கு ஆசை கிடையாது. மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை இரண்டையும் துறக்கின்றானோ சோ மங்களம் சில சமயம் பாக்குறோம் நல்ல விஷயங்களுக்காக போய் அட்டென்ட் பண்ணுவாங்க. சோ சில விஷயம் அமங்கலமான விஷயங்களுக்கு வந்து அட்டென்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு டெத் அந்த மாதிரினா அந்த மாதிரி இல்லாம ரெண்டையும் சமமாக பாவிக்கின்றார்களோ அவர்கள் வந்து அத்தகு பக்திவான் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நமக்கு பகவான் வந்து சொல்கிறார். இங்க பாருங்க என்னது இது வந்து பிரகலாத மகாராஜர். சோ பிரகலாத மகாராஜரை வந்து அவருடைய தந்தையான இரண்யகசிபு வந்து என்ன சொல்கிறார்? யானையை விட்டு இந்த குழந்தையோட தலையை வந்து இடறச் செய்கிறார். சோ இவங்கெல்லாம் வந்து அசுரர்கள். சோ எப்படி சாட்டையில வச்சு அடிக்கிறாங்க, சூலாயுதத்தால குத்துறாங்க, என்ன செய்தாலுமே வந்து அந்த குழந்தை வந்து எப்போதும் நாராயண நாமத்தையே ஸ்மரணை செய்து கொண்டு இருக்கிறது. சோ அப்படி இருந்துட்டு கூட கடைசியில என்ன கேட்கறது? அந்த குழந்தை பகவான் வந்து பிரத்யட்சமாகி நரசிம்மர் வந்து முன்னாடி நின்று எல்லாமே சாந்தமாகி என்ன அப்படின்னு கேட்கும் போது அந்த குழந்தை கேட்கறது, என்னுடைய தந்தை அறியாமையனால இதெல்லாம் செய்துட்டாரு, அவரை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கறது இந்த குழந்தை. அது எவ்வளவு பெரிய மனசு இல்லைங்களா? சோ அப்படி உனக்கு உங்க அப்பாக்கு மட்டும் இல்ல, முன்னாடியும் பின்னாடியும் 21 தலைமுறைகளுக்கும் கூட அவர் வந்து மோட்சத்தை அருள்கிறார். சோ அப்படிப்பட்ட விஷயம் வந்து பக்தியினாலேதான் கிடைக்கும். சோ இது இந்த மாதிரி பக்தன் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. சமசத்ரௌஷமித்ரேச ததாமானோபமானயோ சீதோஷ்ண சுக துக்கேஷு சமசங்க விவர்ஜிதக துல்ய நிந்தா சுதிர் மௌனி சந்துஷ்டோ ஏன கேனசித் அனிகேத ஸ்திரமதிர் பக்திமான் மே பிரியோ நர.
எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அபமானம், இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றின் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவிக்க வேண்டும். சோ நம்மளுக்கு பிடிக்காதவங்களோ எதிரியோ சண்டை போட்டவங்களோ யாராக இருந்தாலும் நம்மளை தேடி வந்துட்டாங்க அப்படின்னா அதிதி தேவோ பவ. சோ பகவான் அவருக்குள்ளே இருக்கிறார் அப்படிங்கிற நினைப்போட அவங்களை வரவேற்று ஆசனம் அளித்து உபசரிக்க வேண்டும். சோ மானம் அவமானம் இன்பம் துன்பம் இந்த டுவாலிட்டிஸ் எல்லாம் வந்து எல்லாத்தையும் சமமாக மதிக்க வேண்டும். குளிரையும் வெப்பத்தையும் வந்து தாங்கிக் கொள்ள வேண்டும் இல்லைங்களா. மே மாச வெயில்ல லேடிஸ் எல்லாம் சமைக்கலையா, கார்த்திகை மாசத்துல ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் மாலை போட்டு பச்சை தண்ணியில குளிச்சுட்டு கோயிலுக்கு போகலையா, அவங்க எல்லாத்தையுமே வந்து சமமா தாங்கிக்கிறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரிதான் யாராவது புகழ்ந்து பேசினா ரொம்ப சந்தோஷம், இகழ்ந்து பேசினா உடனே கோபம், அவனை வச்சு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்றது, அந்த மாதிரி இல்லாம நடுநிலை வகிக்கிறது. சோ களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு இருக்கிறது. யாரெல்லாம் அபக்தர்களோ அதாவது நாஸ்திகர்களோ பகவானை பற்றி கொஞ்சம் கூட அவங்களுக்கு ஞானமே இருக்காது. சோ அவர்களிடமிருந்து நாம் விலகியே இருக்க வேண்டும். பக்தர்களிடமிருந்து இல்ல அபக்தர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். சோ அந்த மாதிரி அறிவில் நிறைவேற்று பக்தி தொண்டில் தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல், இது நான் சொல்லணும். சோ எதனை கொண்டும் திருப்தியுற்று, சோ என்ன நமக்கு இருக்கிறதோ அதை வச்சு திருப்தியா வாழ்றது. சோ தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல், இப்போ இவங்களை எல்லாம் எடுத்துக்கோங்க, யாரு முனிவர்கள் எல்லாம், ஞானிகள் யோகிகள், இவங்க எல்லாம் வந்து வீடு கிடையாது அவங்களுக்கு. அவங்க போய்கிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு கோயிலா போய்கிட்டே இருப்பாங்க. அப்ப என்ன செய்வாங்க, ஒரு மரத்தடியில ஒரு நாள் தங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மரத்தடியில நல்லா குடுகுடுன்னு காத்து வருது சரிங்களா. அடுத்த நாள் அந்த மரத்தடியில் தங்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டா அந்த சுகத்திற்கு அவர்கள் அடிமையாகி விடுவார்களாமா. அதனால அடுத்த நாள் அந்த மரத்துல தங்காம இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் அங்க என்ன கிடைக்கிறதோ எந்த இடம் கிடைச்சாலும் சரி அங்கதான் வந்து தூங்குவாங்களாம். சோ இந்த மாதிரிதான் வந்து அவர்கள் வந்து தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் இருப்பார்கள். சோ அப்படிப்பட்டவர்கள் பக்தி தொண்டில் யார் நிலைவாக இருக்கிறார்களோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானா மத்பரமா பக்தாஸ்தே அதீவ மே பிரியா. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். சோ நம்மளுடைய கோல் என்னவாக இருக்கணும், பகவானை அடைவது அப்படிங்கிற அந்த கோலை வந்து பிக்ஸ் பண்ணிக்கணும். சோ பண்ணிட்டு நம்ம அழிவற்ற பாதை, எது அழிவற்ற பாதை, ஆன்மீக பாதை, பக்தி தொண்டு செய்கின்ற பாதை. சோ இந்த பாதையிலே வந்து நம்ம பயணம் செய்தோம் என்றால், பகவான் மேல நம்பிக்கை இருந்தால், சோ இந்த மாதிரி நம்பிக்கையோட ஈடுபடுகிறவர்கள், பக்தி செய்கிறவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இந்த பிக்சர்ல இருக்கிறது யார் அப்படின்னா வில்வமங்கல தாகூர். இது யார் அப்படின்னா பகவான் கிருஷ்ணர். இது வந்து ஒரு ஸ்டோரி, நான் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. ஓகே. சோ உருவமற்ற நிலை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அதாவது இம்பர்சனலிசம் அப்படின்னா என்ன, உருவவாதிகள் யார், அருவவாதிகள் யார் அப்படின்னு பார்த்தோம். சோ மையா வேஷ்ய மனோயேமா அப்படிங்கறத முக்கியமான சொல். சோ இம்பர்சனலிசம் அப்படிங்கிறது பிரம்ம ஜோதியை வணங்குகின்ற அருவவாதிகள், அவர்கள் தியானம் செய்வார்கள். இங்க உருவவாதிகள் வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வார்கள். சோ இங்க வந்து அந்த அருவவாதிகள் வந்து மறுபடியும் மெட்டீரியல் பூல்ல வந்து விழுந்து விடக்கூடிய டேஞ்சர் இருக்கு. ஏன்னா அவர்கள் புலன்களை வந்து எப்படி கட்டுப்படுத்துகிறார்கள் அப்படின்னா இயற்கையாக கட்டுப்படுத்தவில்லை, செயற்கையாக கட்டுப்படுத்துகிறார்கள். செயற்கையாக கட்டுப்படுத்தும் போது உங்களுக்கு விஸ்வாமித்திரருடைய ஸ்டோரி தெரியும் இல்லைங்களா. சோ அவர் வந்து எப்படி வீழ்ந்தார் அப்படின்றது. ஆனா இந்த சைடு
சைடு வந்து பார்க்கும்போது உருவவாதிகள் வந்து தங்களுடைய அந்த புலன்களை வந்து திசை திருப்பி விடுகிறார்கள். எப்படி பகவானுக்கு பக்தி தொண்டு செய்ய வைக்கிறார்கள் தங்களுடைய புலன்களை. அப்போ அதுல வந்து அந்த பாதிப்பு கிடையாது. அதுல வந்து எந்த விழுந்து விடக்கூடிய மெட்டீரியல் போல விழுந்து விடக்கூடிய சான்ஸ் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள், அதாவது அனன்ய பக்தி, சாதனா பக்தி, நிஷ்காம கர்மா அப்படி லைனா பார்த்தோம் இல்லைங்களா? அந்த பக்தி, அந்த ஸ்டேஜஸ் பத்தி இங்க நம்ம பார்த்தோம். கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள், பிரியமானவராக ஆக வேண்டும் என்றால் நம்ம என்னென்ன தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டும்? சம சத்ரௌச மித்ரேச ததா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் இந்த 12வது சாப்டர்ல. ஹரே கிருஷ்ணா. இந்த வில்வமங்கல தாகூர் ஸ்டோரி உங்களுக்கு 4 o'clock ஆயிடுச்சு. பிரபு எஸ் மாதாஜி. இது குறைஞ்சிட்டே வருது இல்லையா? அட்டெண்டன்ஸ் குறைஞ்சிட்டே வருது. சோ இந்த ஸ்டோரியை நான் உங்களுக்கு இன்னொரு நாள் நான் சொல்றேன். ஓகே ஓகே மாதாஜி. 10 minutes பிஃபோரா வந்து ஜாயின் பண்ணிட்டு இந்த வில்வமங்கல தாகூர் ஸ்டோரியை நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். அது என்னைக்கு அப்படின்னு போஸ்ட் பண்றேன். அனந்தகுமார் பிரபு ஓகேவா? கிருஷ்ண ஜெயந்தி மாதாஜி, ஏன்னா எல்லாருமே வந்து 4 o'clock வந்து இதுவாயிட்டே இருக்கு. அவங்களுக்கெல்லாம் இந்த ஸ்டோரி போய் சேராது, அதனால பாக்குறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபு, இன்னும் இருக்கா பிரபு ஸ்லைட்ஸ்? இல்ல முடிஞ்சிச்சு மாதாஜி. இந்த ஸ்டோரியை இன்னொரு நாள் ஒரு 10 minutes பிஃபோரா வந்து அந்த ஸ்டோரியை சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபு